Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Great learning, greater future. Hi, நான் உங்க அக்ஷயா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒன்னிந்தியா தமிழ். பைக், பஸ், கார், ட்ரெயின், ஏரோப்ளேன், ஷிப் இது எல்லாமே நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ற ஹெல்ப்ஃபுல்லா இருக்க வாகனங்கள். இந்த வாகனத்தை ஒருத்தவங்க டிரைவ் பண்ணாதான் மீதி இருக்கவங்க அதுல டிராவல் பண்ண முடியும். ஸோ இந்த வாகனங்களை டிரைவ் பண்றவங்களை நம்ம ஒவ்வொரு பேரை வச்சு அழைப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், பைக், கார், பஸ் இதெல்லாம் ஓட்டுறவங்கள டிரைவர்ஸ்னு சொல்லுவோம். ஏரோப்ளேன் ஓட்டுறவங்கள பைலட்னு சொல்லுவோம். ஷிப் அதாவது கப்பலை ஓட்டுறவங்கள கேப்டன் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வாகனங்கள் ஓட்டுறவங்களையும் நம்ம ஒவ்வொரு பேர் வச்சு அழைப்போம். ஆனா என்னைக்காச்சு ஏன் நம்ம பைக், கார், பஸ் ஓட்டுறவங்கள டிரைவர்ஸ்னும், ஏரோப்ளேன் ஓட்டுறவங்கள பைலட்னும், ஷிப் ஓட்டுறவங்கள கேப்டன் சொல்றோம்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த பேர் எதனால வேறுபடுது, இதுக்கான காரணம் என்னன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். டிரைவர் இந்த ஆங்கில சொல்லிற்கான அர்த்தம் இயந்திரத்தை இயக்கி வாகனத்தை ஓட்டுபவர்னு அர்த்தம். இந்த டிரைவர் பஸ், கார், பைக் போன்ற சாலையில செல்ற வாகனங்களுக்கு கச்சிதமா பொருந்தும். இத ஒரே நேரத்துல ஒருவர் மட்டுமே ஓட்ட முடியும். அவங்க தான் வாகனத்தோட வேகம் எவ்வளவு செல்லணும், எந்த இடத்துல பிரேக் பிடிக்கணும், எந்த இடத்துல கியரை மாத்தணும்னு அனைத்து முடிவுகளையும் எடுப்பாங்க. இதனால இவர் டிரைவர்னு அழைக்கப்படுறாரு. ஆனா விமானம் மற்றும் ரயில் அப்படி இல்லை. அதை தனிநபர் மட்டுமே இயக்க முடியாது. விமானத்துல தனிநபர் இயக்குற விமானம் இருந்தாலும் அவர் இதை இயக்க தரையில உள்ள கட்டுப்பாடு அறையின் உதவி வேணும். அதனால தனியா இதை செய்ய முடியாது. வேறொருவரோட வழிகாட்டுதலின் படிதான் இவங்க செயல்பட முடியும். ட்ரெயின்ஸ்லயும் அப்படிதான். ட்ரெயின் ட்ராக்கை மாற்ற ட்ராக்மேன் தேவை. அதே நேரம் சிக்னல் உள்ளிட்ட பல விஷயங்களை கட்டுப்பாட்டு அறையோட முடிவுகளை தான் ரயிலை ஓட்டுபவர்கள் பின்பற்றணும். விமானத்திலும் கட்டுப்பாட்டு தளத்தின் உத்தரவுகளை இவங்க பின்பற்றணும். பைலட்ன்றதுக்கு அர்த்தம் கட்டுப்பாடுகளை பின்பற்றுபவர். அதனாலதான் விமானம் மற்றும் ரயில் ஓட்டுநர்களை பைலட்னு அழைக்கிறாங்க. டிரைவர்களுக்கான அம்சங்கள் பொருந்தாது இப்படி அழைக்கிறாங்க. அடுத்ததா கப்பல். கப்பலை பொறுத்த வரைக்கும் கேப்டன் தான் கப்பலை இயக்குறவரா இருப்பாரு. ஆனா அவரை கேப்டன் அழைக்க காரணம் இருக்கு. கார், பைக்குகளின் சாதனங்களை டிரைவர் தான் இயக்குவாரு. விமானத்தின் சாதனங்களை பைலட் இயக்குவாரு. ஆனா கப்பலோட சாதனங்களை கேப்டன் இயக்குறது இல்ல. கப்பல் ஏகப்பட்ட சாதனங்களை ஒரே நேரத்துல குறிப்பிட்ட வகையில இயக்கும் போது அது பயனளிக்கும். இந்த நிலையில கேப்டன்ன்றவர் கப்பலோட எந்தெந்த விஷயங்களை யார் யார் எப்போதெல்லாம் இயக்கணும்னு முடிவெடுக்கிற நபர் தான். இவர் கப்பல் பயணிக்கும் திசை, காற்று மற்றும் கட்டுப்பாடு அறைகளுடனான தொடர்பு, கப்பலின் பாதை, வேகம் எல்லாவற்றையும் எவ்வளவு இருக்கணும்னு உத்தரவிடுபவர். இதனால இவரோட வேலை வேறு மாதிரியா இருக்குன்றதுனால கேப்டன் அழைக்கப்படுறாரு. விமானத்திலும் கேப்டன்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் பெரிய விமானங்கள்ல கேப்டன்ஸ் இருப்பாங்க. இந்த கேப்டன் என்றவர் பைலட்களோட தலைவரா செயல்படுவாங்க. இவர் தான் விமானம் எவ்வாறு பறக்க வேணும்னு உத்தரவிடுவாரு. அது மட்டும் இல்லாம நடு வானத்துல விமானம் பறக்கிறப்போ ஏதாவது சிக்கல் ஏற்பட்டா அதை தீர்க்க கேப்டன் தான் முடிவெடுப்பாரு. கேப்டனோட முடிவே இறுதியானதா இருக்கும். பலருக்கு இந்த பைலட், கேப்டன், டிரைவர் போன்ற வார்த்தைகள் பரிச்சயமா இருந்தாலும் அவர்களுக்கிடையே என்ன வித்தியாசம்ன்றது தெரியாது. சோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு இதோட மீனிங்ஸ் எல்லாமே புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிருங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க ஒன்னிந்தியா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. BTech EEE with specialization in electric vehicle and energy engineering.